ஓகே கைஸ், இன்றைக்கி இங்கே வந்திருக்கோன்னா திருமலை பவன்ற ரெஸ்டாரண்ட்காக வந்திருக்கோம். பியூர் வெஜ் ஹோட்டல் தான். இப்போ வாங்க நம்ம என்ன டிஷ் ஆர்டர் பண்ணோன்னு சொல்லிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பன்னீர் டிக்கா, அதுக்கப்புறம் மஷ்ரூம் டிக்கா பிரியாணின்னு ஆர்டர் பண்ணோம். அது பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட் தான் இது. நாங்கள் மத்தியான டைமில் போனதுனால எங்களுக்கு பிரியாணி மட்டும்தான் கிடச்சிது. இப்போ நாங்கள் டிக்கா பிரியாணி தான் சூப்பராக இருந்துச்சு. ஓகே கைஸ், இங்கே ஆம்பியன்ஸை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த பழைய காலத்து ரெஸ்டாரண்ட் மாரியே இருக்குது அப்படியே. பெயிண்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தூண் மேலே ரூஃப்லாம் செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்கும். பெயிண்டிங்ஸ்லாம் வரைஞ்சிருந்தாங்க, செமையாக இருக்கும். நீங்கள் ஆம்பியன்ஸை ரசிச்சுக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் கைஸ். டிக்கா பிரியாணி தான் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா மீல்ஸ் ஆர்டர் பண்ணார். அதில் மோர் குழம்பு, வத்தல், ரசம் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. மீல்ஸ் ஓகேவாக தான் இருந்துச்சு. ஆனால் பன்னீர் டிக்கா பிரியாணி செம்மையாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு லொக்கேஷன் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பரான வெஜ் ரெஸ்டாரண்ட். பாய்.